வெல்கம் டு சகு கார்த்திஸ் vlog. நம்ம இன்னைக்கு சுக்குமல்லி காஃபி தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கடையில் போய் ஃப்ளேவர் வாங்கி மில்கில் ஆட் பண்ணி குடிப்போம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். இதில் சுக்கு, மல்லி, திப்பிலி இதெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு ஹெட்டேக்கு, போன் ஸ்ட்ரென்த்துக்கு, அதுக்கப்புறம் நம்ம சளி, இரும்பல் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இந்த சுக்குமல்லி காஃபி எடுக்கும்போது நமக்கு நல்லா இருக்கும். ரிசல்ட் நீங்கள் கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள். அதோட ரிசல்ட் உங்களுக்கே எப்படி இருக்குங்கிறது தெரியும். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். இது பால்லையோ இல்லைன்னா நம்ம வர காஃபியாவோ வச்சு குடிக்கலாம். சுக்குமல்லி பவுடருக்கு என்னென்ன ஆட் பண்ணோம், எந்த அளவுக்கு டோஸ்ட் பண்ணோங்கிறது நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா தான் கிளியராக புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம அதை எப்படி செய்யணுங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்துக்கும் சுக்கு எப்படி இருக்குங்கிறது தெரியும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இஞ்சி தான் காஞ்சு வரும்போது அது சுக்காக இருக்கும். நான் இன்றைக்கி கடையில் தான் சுக்கு வாங்கியிருக்கேன். இந்த இன்க்ரீடியண்ட்க்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்திருக்கேன். நம்மளால் சுக்கு அப்படியே போட்டு மிக்சியில் அடிக்க முடியாது. ஸோ அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். அந்த உடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மத்தோ இல்லைன்னா அம்மிக்கல்லையோ தட்டலாம். ஆனால் எங்ககிட்ட அம்மிக்கல் இல்லாததுனால நான் மத்து போட்டு தட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், தட்டினதுக்கப்புறம் சுக்கு இந்த மாதிரி உடஞ்சி வரும். நமக்கு இப்படி உடஞ்சி வரும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும் இதை பவுடர் பண்ணுறதுக்கு. பாருங்கள், இப்போ எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கவே பவுடர் பண்ணேன். எல்லா சுக்கையும் இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் 200 கிராம் அளவு சுக்கை நான் இந்த அளவுக்கு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் அடித்து வச்சுக்கலாம். இதை நம்ம கடைசியாக தான் டோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதை நம்ம மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வேறு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க இப்போ அது என்னென்ன டோஸ்ட் பண்ணணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கலாம். என்றைக்குமே இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணுறதுனா பெரிய கடாயாக இருந்தால் தான் ஈஸியாக கீழே சிந்தாமல் நம்மளால் டோஸ்ட் பண்ண முடியும். ஸோ பெரிய கடாயாக எடுத்துக்கோங்க. என்ன கப் எடுக்கிறோமோ அதே மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நான் இந்த கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 1 கப் திப்பிலி போடுறேன். எல்லாத்துக்கும் திப்பிலி தெரியும்னு நினைக்கிறேன். திப்பிலி இருக்கிறதுலையே ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லுவாங்க. சிம்லேயே வச்சு டோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம வறுக்கும் போதே அந்த மேலே நமக்கு அந்த ஆவி புகை தெரியுது பாருங்கள். நல்லா டோஸ்ட் பண்ணதும் அதை எடுத்து நம்ம ஒரு பராத்துக்கு மாற்றிடலாம், ஆறட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே கப்பில் நான் 1 கப் மிளகு எடுத்திருக்கேன். ஸ்லோலே வச்சு இதையும் டோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. அதையும் நம்ம அதே பராத்துலேயே கொட்டிக்கலாம், ஆறட்டும். பாருங்கள், ரெண்டையும் நம்ம ஒரு பராத்தில் கொட்டி வச்சுருக்கோம். நல்லா ஆறட்டும். அடுத்தது நம்ம அதே கப்பில் ஜீரகம் எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 கப் ஜீரகம் எடுத்திருக்கேன். 1 கப் திப்பிலி, 1 கப் மிளகு, 2 கப் சீரகம். நல்லா டோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை டோஸ்ட் பண்ணும்போது லைட்டாக பொரியிற மாதிரி சவுண்டு கேட்கும். இந்த டோஸ்ட் பண்ணும்போது நல்லா ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நம்ம வீடே கமன் இருக்கும். நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு நம்ம ஜீரகம். இதையும் நம்ம அந்த பராத்துலேயே கொட்டிடலாம், ஆறட்டும். பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு பராத்தில் கொட்டியாச்சு. அடுத்தது நான் இப்போ மல்லி சேர்த்த போகிறேன். மல்லி 4 கப் எடுத்துக்கலாம்.
நான் மறுபடியும் சொல்கிறேன், திப்பிலி 1 கப், குறுமிளகு 1 கப், நம்ம அடுத்தது சீரகம் சேர்த்தணும், அது 2 கப். இப்போ வந்து நம்ம மல்லி சேர்த்துறோம், மல்லி வந்து ஒரு 4 கப். எல்லாமே சிம்மில் தான் வறுக்கணும், மறந்துடாதீங்க. கையில் வச்சு வறுத்திங்கன்னா உள்ளே வறுப்படாது, கரிஞ்சு தான் போகும். ஸோ பொறுமையாக சிம்மில் வச்சு டோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா டோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அதுவும் லைட்டாக ஃப்ளேவரோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ அதையும் அந்த பராத்துலேயே கொட்டிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது வந்து கொஞ்சம் மசால் ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. இப்போ இதையும் அந்த பராத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அப்புறம் பட்டை சேர்த்திக்கலாம். பட்டை வந்து ஒரு 6 பட்டை எடுத்திருக்கேன். அதை நம்ம சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்திக்கலாம். பட்டை சூடாக கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு சூடு பண்ணுங்கள். இந்த பட்டையும் நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நம்ம வறுக்கும்போது. இதுவும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இதையும் நம்ம அந்த பராத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே அளவு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் கிராம்பு எடுத்திருக்கேன். இந்த கிராம்பு நீங்கள் டோஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும், கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இதையும் நம்ம வந்து அந்த பராத்துலேயே கொட்டிடலாம். பாருங்கள் அது எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா பலூன் மாதிரி உப்பி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ அடுத்தது இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நம்ம ஏலக்காய் சேர்த்திருக்கோம். இந்த ஏலக்காய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏலக்காயும் நம்ம கிராம்பு மாதிரியே தான் லைட்டாக உப்பி வரும். பாருங்கள் அதுவே டான்ஸிங் ஆடுற மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே ஏலக்காய் டோஸ்ட் பண்ணும்போது. நம்ம போட்டதுக்கும் இப்போவும் பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி இருக்குது ஏலக்காய். இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணால் தான் அதோட ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும். இதையும் நம்ம அந்த பராத்தில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக சுக்கு நம்ம தட்டி மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுக்கலான்னு சொன்னேன்ல, அந்த சுக்குத்தூள் தான் இது. இது வந்து அந்த கப்பில் ஒரு 2 கப்பு வந்து சுக்குத்தூள் எடுத்துக்கலாம். இது நம்ம தூளாக வந்து டோஸ்ட் பண்ணுறதுனால ரொம்ப சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதனால் ரொம்ப பொறுமையாக ஸ்லோவில் வச்சு டோஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள் நான் ஒரு டைம் போட்டுட்டு 2வது கப் போடுறதுக்குள்ளே அது ஒரு மாதிரி பிடிச்சிரும். அதனால் நல்லா கைவிடாமல் டோஸ்ட் பண்ணுங்கள். இப்போது அதை நம்ம பராத்தில் கொட்டி வச்ச எல்லாத்தையும் நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக வர மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணும்போது ஈவனாக நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டோஸ்ட் பண்ணி வச்ச நம்ம சுக்குத்தூளும் நம்ம டோஸ்ட் பண்ண அந்த சுக்கு மல்லி திப்பிலி இதுவும் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம டோஸ்ட் பண்ண இந்த மல்லி திப்பிலி இதெல்லாத்தையும் நம்ம போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் வந்து லைட்டாக தருந்தாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது.
நல்லா பல்ஸ் கொடுத்து அரைங்க. பல்ஸ் கொடுத்து அரைச்சிங்கன்னா தான் எல்லாம் அந்த மிளகு மல்லி இதெல்லாமே ஒரே மாதிரி அரைஞ்சி வரும் நமக்கு. பாருங்கள், இப்போ ஈக்குவலாக எல்லாமே அரைப்பட்டுருச்சு பல்ஸ் கொடுத்து அரைச்சதுனால. அந்த பவுடர் பார்த்திங்கனாவே தெரியும், லைட்டாக அந்த தருத்தருப்பு இருக்கும். ரொம்ப தருத்தருன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அந்த சுக்குத்தூள் காஞ்சிருக்கும். ஸோ அந்த சுக்குத்தூள்லையே வந்து இப்போ நம்ம அரைச்சதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸி சூடே நல்லா சூடு ஏறிடும் நம்ம அரைச்ச தூளில். ஸோ அதை அதில் கொட்டி நல்லா ஒரு கலக்கிடலாம். இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லாம் வறுத்து வச்சுருக்கிற அந்த மல்லி திப்பிலி எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் அடித்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி இதெல்லாம் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா அங்கங்கே உருண்டையாக இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது மிக்சியில் அரைச்சங்காட்டி இதுவே சூடு இருக்கும். ஸோ நம்ம அந்த பராத்துலேயும் இந்த கடாயிலையும் ரெண்டு ஈவனாக பிரித்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். நம்ம சூட்டோடு இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு பூச்சி பிடிக்கும். ஸோ சூடு இல்லாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு பராத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஃபேன் போட்டுறாதீங்க, ஃபேன் போடாமல் ஆறட்டும். அப்புறம் அந்த தூளெல்லாம் பறக்க ஆரம்பிக்கும், அதான் சொன்னேன். இடையில ஒரு தடவை நல்லா கலரி விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பராத்தில் கொட்டிடலாம். நமக்கு இப்போது சுக்குமல்லி காஃபி தூள் ரெடி ஆயிடுச்சு. இது காஃபி தூள்னு சொல்லலாம், சுக்குமல்லி டீ தூளும் சொல்லலாம். நம்மளோட விஷ் தான், அது நமக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து கண்டிப்பாக நல்லா டேஸ்டியாகவும், அந்த பால் பிடிக்காதவங்களுக்கு இதை வந்து போட்டு குடிக்கும்போது அந்த பாலோட ஃப்ளேவரே தெரியாது. இதோட ஃப்ளேவர் தான் நல்லா ஹைலைட்டாக தூக்கி கொடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இப்படி தூக்கி நம்ம போடும்போது கொஞ்சம் உதிரியாக நல்லா வர மாதிரி இருக்கணும். நமக்கு பவுடராக இருந்தால் அந்த மாதிரி விழுகாது. லைட்டாக தருன்னு அரைக்கும் போது தான் இந்த மாதிரி வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு சம்படத்தில் எடுத்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக 6 months ஆனாலும் இது கெட்டு போகாது. இது வந்து எல்லாரும் குடிக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்குன்னு சொல்வேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம 1 டம்ளர் பாலுக்கு 1 டீஸ்பூன் சுக்குத்தூள் போட்டு கரும்பு சக்கரை போட்டு இதை குடிக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த ட்ரிங்க்கை நம்ம ரெகுலராக எடுத்துட்டோம்னா நமக்கு அப்பப்போ பிடிக்கிற இந்த சளி இரும்பல்லாம் வந்து நமக்கு இதுலேருந்து அவாய்ட் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்.